Welcome you all to the Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மார்ச் மந்தோட பார்ட் 3 கரண்ட் அஃபேர்ஸ் தான். ஆல்ரெடி பார்ட் 1 பார்ட் 2 போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு போறதுக்கு முன்னாடி இன்னைக்கான திருக்குறள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செய்நின்றி அறிதல் அப்படிங்கிற அதிகாரத்துல இருந்து ஒரு திருக்குறள் தான். அதாவது நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இது நம்ம எல்லாமே நம்ம வாழ்க்கையில அடிக்கடி கேள்விப்பட்ட குறளா தான் இருக்கும். அதாவது ஒண்ணும் இல்லைங்க, இப்போ நமக்கு ஒருத்தர் உதவி செய்யறாங்க, ஒரு நன்மை செய்யறாங்க அப்படின்னா அதை நம்ம என்னைக்கும் மறக்க கூடாது. இதுவே நமக்கு ஒருத்தர் ஒரு தீமை செய்யறாங்க அப்படின்னா அது நம்ம அன்னைக்கே மறந்துடணும் அப்படிங்கறதா இதுக்கான ஒரு அர்த்தம். சரிங்களா? ஸோ ஒருத்தர் செய்யற தீமையை நம்ம அதை மறக்காம உள்ளேயே வச்சு வளர்த்துக்கிட்டே போனோம் அப்படின்னா அது அவங்களுக்கு ஆபத்தா முடியுதோ இல்லையோ நம்மளுடைய ஹெல்த் அண்ட் நம்மளுடைய இதுக்கு ரொம்ப பேர் ஆபத்தா முடியும். சரிங்களா? அதான் சொல்லுவாங்க, நன்றி மறப்பது நன்றன்று. ஒருத்தர் நமக்கு செய்த நன்மையை மறக்கவே கூடாது. நன்றல்லது, அது நன்மை இல்லை அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அது அன்னைக்கே நீங்க மறந்துடணும். அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாம். ஸோ இன்னைக்கான ஃபர்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நரசிங்கப்பேட்டை நாகேஸ்வரம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த நாகேஸ்வரத்துக்கு உங்களுக்கு ஜிஐ டேக் புவிசார் குறியீடு கொடுத்திருக்காங்க. ஸோ இப்பதான் நம்ம பார்த்தோம், இந்த காஷ்மீர் கார்பெட்டுக்கு கூட புவிசார் குறியீடு கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ரீசெண்டா நிறைய இதுக்கு புவிசார் குறியீடு கொடுத்திருக்காங்க ஜிஐ டேக். அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு பாத்துக்கோங்க. ஸோ இது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த நரசிங்கப்பேட்டை நாகேஸ்வரம் மெஷினால செய்யாம கையாலேயே செய்யப்பட்ட ஒரு நாகேஸ்வரமா இருக்கு. சரிங்களா? இது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய நரசிங்கப்பேட்டை அப்படிங்கிற ஒரு இடத்துலதான் இருக்கு. ஸோ அதனாலதான் இந்த பொருளுக்கு ஜிஐ டேக் கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அங்க மட்டும்தான் கையால் ஆக்கப்பட்ட, நம்ம இயந்திரம் இல்லாம அவங்களுடைய தஞ்சாவூர்லயே கையால செய்யப்படக்கூடிய ஒரு நாகேஸ்வரமா இருக்கு. அதனால இந்த பொருளுக்கு ஜிஐ டேக் கொடுத்திருக்காங்க. அடுத்த நியூஸ் பாத்தீங்க அப்படின்னா, யுஎன் வேர்ல்ட் ஹாப்பினஸ் ரிப்போர்ட் 2022 ஐக்கிய நாடுகளுடைய உலக மகிழ்ச்சி அறிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க, 2022 ஆண்டுக்கானது. ஸோ இதன்படி நம்ம இந்தியாவோட இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா 136. சரிங்களா? ஸோ 2021 139வது இடத்துல இருந்தோம். ஒரு 3 பிளேஸ் முன்னேறி 136 இடத்துல இருக்கும். சரிங்களா? மொத்தமா எவ்வளவு கண்ட்ரிஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 146 கண்ட்ரிஸ் தான். அதாவது நம்ம ஒரு 10 பிளேஸ் முன்னாடி இருக்கும். அவ்வளவுதான் இதுல சொல்ல வராங்க. ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா உலக அளவுல ரொம்ப ஹாப்பியா இருக்கக்கூடிய, மகிழ்ச்சி ரொம்ப அதிக மகிழ்ச்சி இருக்கக்கூடிய கண்ட்ரி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பின்லாந்து. சரிங்களா? பின்லாந்து தான் அதிக அளவுல மகிழ்ச்சி இருக்கக்கூடிய நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மகிழ்ச்சி அற்ற நாடா எது இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்கான். ஸோ அடிக்கடி அங்கதானே சண்டை வருது. ஸோ ஆப்கான் தான் பர்த் ஹாப்பி கண்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இது மட்டும் நல்லா பாத்துக்கோங்க. இந்தியாவோட ரேங்க் என்ன 136 இப்ப ரீசன்ட் டேட்டா படி. அடுத்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கிரீன் ஃபெலோஷிப் ப்ரோக்ராம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. பசுமை சான்றிதழிப்பு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒண்ணும் இல்லைங்க, இளைஞர்கள் இருக்காங்க பாத்தீங்களா? ஸோ அவங்க எல்லாத்தையும் ஒரு குழுவா இணைத்து கிட்டத்தட்ட ஒரு 40 இளைஞர்களை ஒரு குழுவா அமைக்கிறது. அதாவது ஒரு மாவட்டத்துக்கு ஒருத்தர் அப்படிங்கிற வீதம், ஒரு மாநிலத்துக்கு 2 பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 40 பேர் கொண்ட குழுவை அவங்க உருவாக்கி இதுல என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பசுமை இதுல நம்ம இன்னும் என்னென்னலாம் பண்ண முடியும், என்னென்ன அவேர்னஸ் கிரியேட் பண்ண முடியும், சரிங்களா, அதன் சார்ந்த நடவடிக்கைகள், அந்த மாதிரி நிறைய முன்னெடுப்புகள்லாம் இளைஞர்கள் முன்னாடி நின்று பண்ணணும் அப்படிங்கறக்காக தான் இப்படி ஒரு திட்டத்தை நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. அது எப்படி 40ன்னு சொல்றாங்க, நம்ம மொத்தம் 37 டிஸ்ட்ரிக்ட் இருக்கு. ஸோ அது ஒவ்வொன்றுக்கும் 30 பேரு, ஸ்டேட் அப்படின்னு பொதுவா 2 பேர். ஸோ மொத்தமா 40 பேர் கொண்டு இப்படி ஒரு குழு ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ முக்கியமா இதுக்கு இந்த கிளைமேட் சேஞ்சை நாம எப்படியாவது எதிர்கொள்ளணும், காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ளணும் அப்படிங்கறதுக்காக கொண்டு வந்ததுதான். ஸோ இந்த கிரீன் ஃபெலோஷிப் ப்ரோக்ராம் எந்த அரசு கொண்டு வந்ததுன்னா தமிழ்நாடு அரசு. அடுத்தது பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓல்சிக்கி அப்படிங்கிறது. இந்த ஓல்சிக்கி அப்படிங்கிறது வரி வடிவம் மொழின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸ்கிரிப்ட். ஸோ இதுல முக்கியமான கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை இந்த ஸ்கிரிப்ட்ல இப்போ டிரான்ஸ்லேட் பண்ணிருக்காங்க. ஓல்சிக்கி ஸ்கிரிப்ட்ல சந்தாலி மொழியில டிரான்ஸ்லேட் பண்ணிருக்காங்க. சரிங்களா? இதுதான் இதுல ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஓல்சிக்கி அப்படிங்கிறது சந்தாலி மொழி எழுதக்கூடிய ஒரு வரி வடிவமா இருக்கு. ஸோ இப்ப நம்ம இதுல எப்படி தேவனகிரி அந்த மாதிரி நிறைய ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, நாகரி ஸ்கிரிப்ட் எல்லாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி இது ஓல்சிக்கிங்கிறது வரி வடிவம். எந்த மொழி எழுதுறதுக்கான வரி வடிவம்? சந்தாலி மொழி எழுதுறதுக்கான வரி வடிவம். சோ இதுல என்ன முக்கியத்துவம், நம்ம இந்திய கான்ஸ்டிடியூஷன் இருக்கு இல்லையா, நம்மளுடைய அரசியலமைப்பை இந்த மொழியில மொழிபெயர்த்திருக்காங்க. சரிங்களா? இந்த ஓல்சிக்கி அப்படிங்கிற ஸ்கிரிப்டோடைய இன்வென்டர் யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பண்டிட் ரகுநாத் முர்மு அப்படிங்கிறவர் தான். சரிங்களா? பண்டிட் ரகுநாத் முர்மு அப்படிங்கிறவர் தான் இந்த ஸ்கிரிப்டுடைய இன்வென்டர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் உமன் துபாஷி அப்படிங்கிறது தான், முதல் பெண் துபாஷி. அதாவது இது வரைக்கும் நம்மளோட லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளில தமிழ்நாடு சட்டசபை இருக்கு பாத்தீங்களா, அதுல ஒரு பெண் துபாஷியை போட்டதே கிடையாது. இதுதான் முதல் முறை ஒரு பெண்ணை துபாஷியா போட்டிருக்காங்க.
ஓகேங்களா? ஸோ அது யாரு அப்படின்னா ராஜலட்சுமி. இது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அவங்க 1990ல சட்டசபையில வந்து சேர்ந்திருப்பாங்க. ஓகேங்களா? சட்டசபையில வந்து அவங்க ஜாயின் பண்ணது 1990. ஸோ இவங்க என்ன பண்ண போறாங்களாம்? இவங்கள வந்து முதல் பெண் துபாஷியா வந்து இவங்கள அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க அந்த மே மந்த்லயே ரிட்டயரும் ஆயிருவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சுஜலாம் 2.0 கேம்பெயின் அப்படிங்கிறது தான். சரிங்களா? சுஜலாம் 2.0 பிரச்சாரம் அப்படிங்கிறது. ஸோ இத லான்ச் பண்ணது யாருன்னா, யூனியன் மினிஸ்டர் ஃபார் ஜல் சக்தி. சரிங்களா? ஜல் சக்தி துறை அமைச்சர் தான் வந்து இத கொண்டு வந்திருக்காரு. ஸோ முக்கியமான விஷயம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரே வாட்டர் மேனேஜ்மென்ட்டுக்காக கொண்டு வந்தது தான் இது. சரிங்களா? கழிவுநீர் மறுசுழற்சி மேலாண்மைக்காக கொண்டு வந்தது தான் இந்த சுஜலாம் 2.0 பிரச்சாரம் அப்படிங்கிறது. ஸோ இது மட்டும் பார்த்துக்கோங்க. கழிவுநீர் மறுசுழற்சி மேலாண்மைக்காக கொண்டு வந்தது தான் இந்த திட்டம். ஸோ அடுத்து வள்ளுவர் ஸ்ட்ரீட். ஸோ வள்ளுவர் ஸ்ட்ரீட் அப்படின்னு அமெரிக்கால கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் முக்கியம். சரிங்களா? யுனைடெட் நேஷன்ஸ்ல ஒரு தெருவை வள்ளுவர் தெரு அப்படின்னு சொல்லிட்டு பெயரிட்டிருக்காங்க. வள்ளுவருடைய புகழை வந்து பறைசாற்றணும் அப்படிங்கிறதுக்காக. இங்கிலீஷ்ல வந்து வள்ளுவர் வே அப்படின்னும், தமிழ்ல வந்து வள்ளுவர் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? எங்க இருக்கு? யுஎஸ் அமெரிக்கால இருக்கு. அடுத்து ஸ்ரீநகர் துலிப் ஃபெஸ்டிவல். ஸ்ரீநகர்ல துலிப் திருவிழா அப்படின்னு ஒண்ணு வந்திருக்கு. ஏசியாவுடைய லார்ஜஸ்ட் துலிப் கார்டன் வந்து இதுதான். சரிங்களா? அது எங்க இருக்குன்னா காஷ்மீர்ல இருக்கு. துலிப் மலர்கள் அதிகமா இருக்கும். ஸோ துலிப் மலர்கள் திருவிழா எங்க நடக்கும்னா காஷ்மீர்ல நடக்கும். அது தெரிஞ்சிருந்தா போதும். ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இயர் 2022 மார்ச் 26 புவி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு மார்ச் 20ஆம் தேதி வந்து அனுசரிப்பாங்க. ஸோ எப்போன்னா எப்பவுமே மார்ச் மாதத்துடைய கடைசி சாட்டர்டே தான் அனுப்பிப்பாங்க. இந்த வருஷம் மார்ச் 26ல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனுடைய தீம் என்ன, கருத்துரு என்ன அப்படின்னா இன்வெஸ்ட் இன் அவர் பிளானட் அப்படிங்கிறது தான். சரிங்களா? நம்மளுடைய பிளானட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்கான தான் இதோடைய கருத்துரு. இந்த வருஷம் எந்த நாள் வந்து வந்திருக்கு எர்த்ஹார் அப்படிங்கிறது மார்ச் 26. அடுத்து இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டீல் ரோட், இந்தியாவுடைய முதல் எஃகு சாலை அப்படிங்கிறது குஜராத் சூரத், அதாவது சூரத்ல குஜராத்ல வந்து வந்திருக்கு. சரிங்களா? அதாவது முழுக்க முழுக்க ஸ்டீல் வேஸ்டால உருவாக்கப்பட்ட ஒரு ரோடு தான் இது. ஓகேங்களா? இந்தியாவோட ஃபர்ஸ்ட் ஸ்டீல் ரோடு அப்படிங்கிறது தான். எஃகு கழிவுகள்ல இருந்து உருவாக்கப்பட்ட முதல் ரோடு அப்படிங்கிறது இதுதான். அடுத்து இந்தியாவுடைய இன்டர்நேஷனல் டே ஆஃப் ஹாப்பினஸ் மார்ச் 20. சர்வதேச மகிழ்ச்சி தினம் எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் 20. இதெல்லாம் டேட்ஸ் தெரிஞ்சிருந்தா போதும். மார்ச் 20 இன்டர்நேஷனல் டே ஆஃப் ஹாப்பினஸ். வேர்ல்டு ஸ்பேரோ டே அப்படிங்கிறது மார்ச் 20. ஓகேங்களா? உலக சிட்டுக்குருவி தினமும் மார்ச் 20 தான். அடுத்து இன்டர்நேஷனல் டே ஃபார் எலிமினேஷன் ஆஃப் ரேஷியல் டிஸ்கிரிமினேஷன் அப்படிங்கிறது மார்ச் 21. சர்வதேச இனப்பாகுபாடு ஒழிப்பு தினம் அப்படிங்கிறது மார்ச் 21. இதெல்லாம் டேட்ஸ் மட்டும் பாத்துக்கோங்க. இன்டர்நேஷனல் டே ஆஃப் ஃபாரஸ்டும் மார்ச் 21. ஸோ மார்ச் 21ல இது வரைக்கும் நம்ம 2 பார்த்துட்டோம். சர்வதேச காடுகள் தினமும் மார்ச் 21. வேர்ல்டு வாட்டர் டே இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? மார்ச் 22. உலக தண்ணீர் தினம் மார்ச் 22. இதனுடைய தீம் கிரவுண்ட் வாட்டர் மேக்கிங் த இன்விசிபிள் விசிபிள் அப்படிங்கிறது தான். சரிங்களா? இதை மட்டும் நல்லா பாத்துக்கோங்க. தண்ணீர் தினம் முக்கியம். அதனால அதை நல்லா பாத்துக்கோங்க. ஸோ அடுத்து வேர்ல்டு டியூபர்குலோசிஸ் டே, உலக காசநோய் தினம் மார்ச் 24. ஸோ இதுல ஒரு முக்கியமான இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 2025க்குள்ள நம்ம வந்து காசநோய் வந்து ஒழிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கோம் இந்தியா 2025க்குள்ள. ஸோ அப்ப இந்த மாதிரி டேட் வந்து ரொம்ப முக்கியம். வேர்ல்ட் டியூபர்குலோசிஸ் டே மார்ச் 24. இன்வெஸ்ட் டு எண்ட் டிபி சேவ் லைஃப்ஸ் அப்படிங்கிறதா இதுக்கான தீம் கருத்துரு. ஓகேங்களா? ஸோ சில டேஸ்க்கு நான் வெறும் டேட்ஸ் மட்டும் பாருங்கன்னு சொல்லியிருக்கேன். சிலது மட்டும் தீம் பாருங்கன்னு சொல்லியிருக்கேன். அது மட்டும் பாத்தீங்கன்னா போதும். சரிங்களா? ஏன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு தீம் கேட்கறது கிடையாது. டேட்ஸ் தான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான மெட்டீரியல் வந்து நம்ம இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ணிடுவோம். நீங்க வேணும் அப்படின்னா அதை டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாம மற்ற ப்ரீவியஸ் மந்த்ஸோட கரண்ட் அஃபேர்ஸும் இருக்கு. டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடா இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ், டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடா கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு அந்த டெலிகிராம் சேனல்ல அப்லோட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஓகே, பாய் பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். தேங்க்யூ.